திரௌபதி எடுத்த மோகன்ஜி டைரக்ஷனில் ருத்ரதாண்டவமோட ட்ரெய்லர் இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. திரௌபதி ஒரு லோ பட்ஜெட் மூவி, ஆனால் ருத்ரதாண்டவம் ஒரு பிக் பட்ஜெட்டில் எடுக்க போகிற ஒரு மூவி. இந்த படத்துக்கு சிவாஜின்னு ஒரு ப்ரொடியூசர் இருக்கார். பிஜிஎம் பார்த்தீங்கன்னா திரௌபதிக்கும் ருத்ரதாண்டவனுக்கும் வித்தியாசமே இல்லை. நம்ம சிம்பு வந்து தனிந்த காடு, கருணாகுமார்னு 2 படங்களை பேரலாக பண்ண வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொன்னேன். இப்போது லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, கருணாகுமார் செப்டம்பர் 25 ஸ்டார்ட் ஆயிரும்னு. கருணாகுமார் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி மூவி. ரௌத்ரம், இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா, காஷ்மீரா, ஜுங்கா மாதிரியான படத்தை எடுத்த கோகுல் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. வெந்து தனிந்த காடு, கருணாகுமார் இந்த 2 படத்தோட ப்ரொடியூசரும் வில்ஸ் தான். ஸோ இந்த படத்தை டிசம்பருக்குள்ளே முடிக்கலான்னு வில்ஸ் பிளான் போட்டிருக்காங்க. மண்ணிலேருந்து ஃபேமிலி மேன் சீசன் 2 தமிழில் வருமானு நிறைய பேர் கமெண்டில் கேட்டுட்ருந்தீங்க. இப்போது ஃபேமிலி மேன் சீசன் 2ஓட தமிழ் வெர்ஷன் இப்போ அமேசானில் ப்ரீமியர் ஆகுது. இன்னும் சீசன் 2 பார்க்காதவங்க அமேசானில் தமிழ்லேயும் பார்க்கலாம். விக்ரமோட ஷூட்டிங் இன்னைக்கு காரைக்குடியில் ரெஸ்யூம் பண்ணியிருக்காங்க. இப்போது நரேன் நம்ம கமல்ஹாசன் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாஸில் போஸ்ட் போட்டிருக்காரு. அதர்வாவும் சாம் ஆண்டனோட மூவி இன்னைக்கு டப்பிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. மோஸ்ட்லி இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் லுக்கு இன்னும் 1 or 2 வீக்ஸில் வெளியாயிரும். ஏற்கனவே அதர்வாக்கு குருதி ஆட்டம், தள்ளி போகாதே, அட்ரஸ், ஒத்தை கொத்த மாதிரியான படங்கள்லாம் ரிலீஸ்க்கு ரெடி. இப்போது இந்த சாம் ஆண்டன் மூவியும் லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.